ஹாய் எல்லாத்துக்கும் யூடியூபுக்கு எல்லாத்துக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ வந்து மைசூர் பாக் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பக்கத்தில் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. நான் செல்லு வைக்கிறவங்கள என்னால் வந்து இது முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு வேலை. மற்றபடி வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறாரு. நான் செல்லு வச்சிட்ருக்கவங்கள எனக்கு வந்து இதை வந்து பண்ண முடியல. அதனால் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மொதல் வந்து சர்க்கரை பாகை வந்து இது பண்ணிக்கணும், நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் நெய் வந்து நீங்கள் வெண்ணெய் வாங்கினாலும் சரி, இந்த வெண்ணெயில் வந்து நெய் உருக வச்சு உருக வச்சிடலாம் வீட்லேயே. அப்படி இல்லைன்னா நெய் வாங்கிக்கலாம். அப்புறம் ஃபஸ்ட்டு அடுத்தது வந்து சர்க்கரை பாகு பண்ணிவிட்டு, ரெண்டாவது கடலை மாவு வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும். பச்சை வாசனை போகிற வரைக்கும். வீடியோவில் மட்டும்தான் தெரியுது, நான் மூத்தியே தெரியல. வீடியோவில் இது மட்டும்தான் தெரியுது. இதில் கூட கரண்டில் கூட சூப்பராக வச்சு நம்மளை வறுத்துட்டே இருக்கிறாரு. அவர் நீட்டாக பொறுமையாக பண்ணிகிட்டு இருந்தார். கையை வச்சோடனே ஈன விழுந்துருச்சுதான். இன்னும் கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்கணும். இன்னும் கொஞ்சம் ஒரு 2 minutes கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துட்டே இருக்கணும். இன்னும் வந்து லாக்டவுன் வந்து இன்னும் இருக்க சொல்லியிருக்கிறாங்க, இன்னும் வீட்லேயே இருக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் ஹெல்ப்பு வந்து அவங்களாம் ஹெல்ப்பாக இருக்கவங்கள கொஞ்சம் நம்மளாம் ஃப்ரீயாக இருக்குது, அதேமாதிரி ஈஸியாக இருக்குது. இவங்களாம் ஹெல்ப் பண்ணும்போது ஹஸ்பண்ட்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆக்சுவலாக வந்து மார்க்கெட்டிங் ஆஃபீஸ் போகிறவங்க, மார்க்கெட்டிங் போகிறவங்களாம் வந்து அப்படி அப்படியே இருக்குது ஒர்க்கு, அப்படி அப்படியே வந்து மார்க்கெட்டிங் இப்போ பார்சலு எல்லாம் வந்து அப்படியே இருக்குது. இன்னும் வந்து ரிட்டன் ஆகலை, அங்கேருந்து வரல, இன்னும் ரிட்டனும் போகலை, அப்படியே கிடக்குது. ரொம்ப சிரமமாக இருக்கும். ஓகே பாருங்கள் எங்கள் ஹஸ்பண்ட். அப்புறம் சக்கரை பாகு போட்டிருக்கீங்க, சக்கரை பாகு போட்டிருக்காங்க. கடலை மாவு வந்து நல்லா வந்து வறுத்துட்டு கொஞ்சம் நெய்யில் வந்து நல்லா வறுத்துடணும். நல்லா வறுத்துட்டு அந்த சக்கரை பாகு வந்து அதிலேயே ஊற்றிடணும். நல்லா ஊற்றி நல்லா கலர வைக்கணும். ஒரு 50 minutes வந்து நம்ம கலரை வச்சுட்டே இருக்கணும். கேஸ் வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு அதை கலரிக்கிட்டோம். அப்பப்போ நெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். நெய் வந்து நம்ம கலர என்ன பண்ணால் அந்த நெய் வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஆக்சுவலாக வந்து ஒரு 3 கரண்டி 4 கரண்டி போட்டால் தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
வந்து ஒரு கரண்டி இப்போ ஊற்றுனீங்கன்னா இப்போது திரும்பி வந்து ஒரு கரண்டி நெய் ஊற்றணும். திரும்பி கிளறிக்கிட்டே இருக்கும் போது 2வது வரையும் நெய் ஊற்றணும். இப்படி நெய் அதை ஸ்வீட்டுனாவே நெய் இல்லாமல் ஸ்வீட்டே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எந்த ஸ்வீட் பண்ணாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா 2 ஸ்பூன் நெய் போடணும். திரும்பி கலரணும். அதுதான் பக்குவம்னு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நெய்யில் வறுத்து கலரிக்கிட்டே இருந்தால் தான் அந்த மாதிரி பக்குவம் சொல்லுவாங்க. எடுத்தோம் கவுத்தோம் வந்து பண்ணக்கூடாது. வந்து அவ்வளவும் போட்டுட்டு அவ்வளவும் நெய் போட்டு கலரினா அந்த டேஸ்ட்டும் இருக்காது, அந்த பக்குவம் வராது. எடுத்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த நெய் ஊற்றி நல்லா கலரிக்கிட்டே இருக்கணும். அப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி ஆகிடும், சூப்பராக ஆகிடும். இது என்ன பண்ணுன்னா கொஞ்சம் ஆற விடணும். ஒரு 1/2 hour அந்த ஆற விடும் போது தான் அந்த மைசூர் பாகோட டேஸ்ட்டும் அந்த ஒரு அழகான வடிவமும் வரும். நம்ம உங்களுக்கு எந்த வடிவம்னாலும் அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த கலர் இருந்து தான் அது ஒரு டேலண்ட்டு. அப்புறம் தான் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி இருக்குது. நான் இன்றைக்கி வந்து இது வந்து குஷ்பா மாதிரி பண்ணேன். வேசில் பெற்று இடம் பாகுது. தயாராகிடுச்சு. இது என்ன பண்ணால் நல்லா ஆற வச்சு நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணி அழகாக வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணி எல்லோரும் சாப்பிடுவீங்க. எல்லாம் குழந்தைங்களுக்கெலாம் கொடுங்க, நல்லாயிருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். ஹாய் பாய். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த மைசூர் பாக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப்பை வந்து யாரும் பண்ணுற மாதிரி தெரியல, ஆனால் வந்து வியூஸ் பார்க்குறீங்க. வியூஸ் பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் என்ன நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன். தேங்க்யூ. டாட்டா.